ஐஸ்வர்யம் பில்டர். இது வந்து நம்ம வேப்பம்பட்டில் பண்ணிகிட்ருக்க வீடு. ஏற்கனவே நம்ம வந்து உள் பிளாஸ்டிங் முடிச்சிருக்கோம் 2 ஃப்ளோர்லேயும். இப்போ வெளி பிளாஸ்டிங் இருக்குது. மேலே ரூப்பு போட்டு அந்த பேரப்பட்டு வேலை கட்டிகிட்ருக்கோம். மேலே வந்து அந்த பேரப்பட்டெலாம் ரைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதில் இப்போ என்ன வேலை முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோ பார்க்கலாம் வாங்க. இது வந்து பெடஸ்ட்ரியன் கேட்டுக்கு விட்டுருக்கோம். இங்கே வந்து ரேம்புக்கு இடம் விட்டுருக்கோம். இது கார் பார்க்கிங் ஏரியா. உள்ளர என்ட்ரு ஆனோம்னா பெரிய ஹாலு, நல்லா ஹியூஜ் ஹாலு வித் டைனிங் ஏரியா. இது வந்து கிச்சன் ஏரியா. எலக்ட்ரிக்கல் பைப் லைன்லாம் கொடுத்து கிளைண்ட்டை டிஸ்கஸ் பண்ணி எங்கெங்கே வரணும்னு சொல்லிலாம் பண்ணிட்டோம். இது ஃபுல்லாக யூபிஎஸ்சி விண்டோ, அதனால் வந்து ஃபுல்லாக மடித்து ஜன்னல்லாம் மடித்து ரெடி பண்ணிட்டோம். இது ஒரு ரூமு, இது ஒரு ரூமு. இது ரூம் எல்லாமே ஃப்ரெஞ்சு விண்டோ டோர் வருது. அடுத்து மேலே போனோம்னா இப்போது எலக்ட்ரிக்கல் மேலே பைப் லைன்லாம் பண்ணணும். பண்ணிட்டோம்னா இதுலேயும் பிளாஸ்டிங் ஆரம்பிச்சிடலாம். கீழே மரியாதை மேலேயும் வேறப்பட்டில் கட்டியிருக்கோம். இந்த காலத்தில் ரைஸ் பண்ணியிருக்கு. இப்போ இங்கே ஒரு ரூம் வரும், ஸ்டேர் கேஸ் கேட் ரூமு. நாங்கள் சென்னை சுற்றுப்புற பகுதிகளில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் விருப்பப்படுறவங்க நீங்கள் எங்களை வந்து வாட்ஸ்அப்பில் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பேர் என்ன, எந்த ஊரில் வீடு கட்டணும், உங்கள் இடத்தோட நீளம் அகலம் என்ன, எந்த திசையில் சைட்டு அமைஞ்சிருக்கு, என்ன பட்ஜெட்டில் வீடுகள் கட்டணும், ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன மாதிரி வீடு கட்டணும், அதெல்லாம் தெளிவாக எனக்கு வாட்ஸ்அப்லேயோ மெயிலையோ அனுப்பி வைங்க. அதை பார்த்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஃபர்தராக நம்ம உங்கள் ப்ராஜெக்ட் பற்றி பேசலாம். மேலும் வெளியூர்களில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கிடெக்சரல் ட்ராயிங் சர்வீஸ் பண்ணி தரலாம். ஸ்கீம் ட்ராயிங்கு, வாஸ்து ட்ராயிங்ஸு, அது மாதிரி ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்ஸு, இன்டீரியர் வியூ, எக்ஸ்டீரியர் 3D வியூ அதெல்லாம் பண்ணி தரலாம். அது சாம்பிள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஐஸ்வர்யம் ஆர்கிடெக்ட்ங்கிற யூடியூப் சேனல் போய் பாருங்கள், அதில் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ட்ராயிங் சர்வீஸ்லாம் பண்ணி தரலாம். மேலும் நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வித் ஆர்கிடெக்சரல் ட்ராயிங்ஸோட உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள்.